செய்தியை துவங்குவதற்கு முன்பாக ஒரு சில காரியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ளும்படியாய் நான் ஆசைப்படுகிறேன். இந்த நாட்களிலும் தேவனுடைய பெரிதான கிருபையினாலே ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமைகளில் நம்முடைய இல்லத்தில் வைத்து கூட்டங்கள் நடைபெறுகிறது என்பதை மிகவும் சந்தோஷத்தோடு கூட உங்கள் மத்தியிலே தெரிவிக்க நான் வாஞ்சையாக இருக்கிறேன். ஒவ்வொரு புதன்கிழமையிலும் நீங்கள் சுற்றி இருக்கிற தூத்துக்குடி பட்டணத்தை சுற்றி இருக்கிற ஜனங்கள் நீங்கள் வந்து ஜெபத்திலே கலந்து கொள்ளலாம். அதே போல் ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமையிலே விடுதலை கூட்டங்கள் என்று சொல்லி ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதிலே பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை வேண்டுபவர்கள், வியாதியிலிருந்து விடுதலை வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள், கர்த்தர் எனக்கு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறவர்கள், மந்திரவாதத்தினால் பில்லி சுனையினால் கட்டப்பட்டிருக்கிற ஜனங்கள், அந்த நாட்களிலே உங்களுக்காக விசேஷித்த ஒரு உபவாச கூடுகை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமை, மறுபடியும் சொல்லுகிறேன், நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு மாதமும் கடைசி வெள்ளிக்கிழமைகளிலே இந்த விடுதலை உபவாச கூட்டம் நடைபெறுகிறது. ஆகவே பிரச்சனையோடு இருக்கிறவர்கள், போராட்டத்தோடு இருக்கிறவர்கள், கடன் பாரத்தினால் கஷ்டப்படுகிறவர்கள், தேவன் என் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று வாஞ்சிக்கிறவர்கள் இந்த கூட்டத்திலே நீங்கள் வந்து பங்கு பெறும்படி உங்களை நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன். நீங்கள் அப்படி வர விரும்புவீர்கள் என்று சொன்னீர்கள் என்றால் நீங்கள் கீழே கொடுக்கப்படுகிறதான அந்த எண்ணிற்கு, ஃபோன் நம்பர் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது, அந்த எண்ணிற்கு நீங்கள் ஃபோன் செய்தால் நீங்கள் எப்படி வர வேண்டும் என்றதான காரியங்களை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். வெள்ளிக்கிழமை, கடைசி வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு அந்த உபவாச ஜெபம் ஆரம்பித்து 2 மணி அல்லது 3 மணி அளவிலே முடிக்கப்படும். ஆகவே பிரச்சனையோடு போராட்டங்களோடு இருக்கிறவர்கள் அந்த ஜெபத்திலே நீங்கள் பங்கு பெறும்படி மிகவும் தாழ்மையோடு கூட கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமைகளிலே நம்முடைய இல்லத்தில் வைத்து ஜெபம் நடைபெறுகிறது. அந்த ஜெபத்தில் கலந்து கொள்ள வேண்டும், இந்த ஊழியத்திற்காய் ஜெபிக்க வேண்டும், இந்த ஊழியத்தை தாங்க வேண்டும், நாங்கள் ஜெபத்திலே வந்து தாங்குகிறோம் என்று சொல்லி விருப்பப்பட்டவர்கள் புதன்கிழமைகளிலே இந்த கூட்டத்திலே நீங்கள் வந்து கலந்து கொள்ளும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் உங்களை வரவேற்கிறேன். வார்த்தை எப்பொழுது உங்களிடத்திலே வந்ததோ அப்பொழுதுதான் கர்த்தருடைய வேலை உங்களை கொண்டு ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே கலங்காதிருங்கள். பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு மனிதனை கர்த்தர் கரத்திலே எடுக்கிறார். இனி என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, இனி நான் எதற்குமே தகுதியற்றவர், அவ்வளவுதான், ஆடுகளை மேய்த்து கொண்டு போகிற வேலை மாத்திரம்தான் என்னுடைய வேலையாய் இருக்கிறது, இனி என் வாழ்க்கை முடிந்து போனது என்று நினைத்த மோசேயின் வாழ்க்கையை தேவன் தலைகீழாக மாற்றி அவர் சொல்லுகிறார், வா மோசே, உன்னை பார்வோனுக்கு தேவனாக்குகிறேன். அல்லேலூயா. அவன் நினைச்சான் அவ்வளவுதான் என் வாழ்க்கை முடிந்தது என்று. இனி அவ்வளவுதான், நான் ஆடுகளை மேய்த்து கொண்டு இப்படியே என் வாழ்க்கையை நான் முடித்து விட வேண்டும் என்று நினைத்த மோசே, இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், வா மோசே, உன்னை பார்வோனுக்கு நான் தேவனாக்குகிறேன். பாருங்க, எவ்வளோ பெரிய போஸ்டிங் அவனுக்கு தேடி வருகிறது. பார்வோன் ராஜா, அதுக்கு சமஸ்த உலகத்தையும் ஆளுகை செய்கிற ஒரு பார்வோனுக்கு மோசேயை கர்த்தர் தேவனாக்கினாராம். யாரங்க? திக்குவாயும் மந்தனாவும். இதுதான் குவாலிட்டி. எல்லாம் மறந்து போச்சு, சகல சாஸ்திரங்களும் மறந்து போச்சு, யுத்தம் எல்லாம் மறந்து போச்சு. இப்ப யுத்த புருஷன் இல்லை. ஆடுகளை, ஒரு கோலை வைத்துக்கொண்டு ஆடுகளை என்று ஓட்டி திரிகிற அனுபவம் மாத்திரம்தான் இப்பொழுது அவனிடத்திலே இருக்கிறது. அதுதான் அவருடைய இப்ப குவாலிட்டியாக ஆண்டவர் பார்க்கிறார். இப்பொழுது அவருடைய மனநிலைமை எப்படி இருக்கிறது? அவ்வளவுதான். ஆனால் அந்த 40 ஆண்டுகள் அவருடைய உள்ளம் எப்படி எரிந்து கொண்டிருக்கும்? தேவன் என்னை தெரிந்து கொண்டாரே, தேவன் என்னை சிறு பிள்ளையிலே முன்குறித்தாரே, இஸ்ரவேலுக்கு இரட்சகன் நீதான் என்று எனக்கு தாய் சொல்லி சொல்லி என்னை பாலூட்டி வளர்த்தினாலே, இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும்படியாய் தேவன் என்னை தெரிந்து கொண்டாரே, ஆனால் என்னவாயிற்று? அவ்வளவுதான், என் வாழ்க்கை முடிந்து போனது என்று சொல்லுகிற நிலைமையிலே நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் சொல்லுகிறார், வா, உன்னை பார்வோனுக்கு தேவனாக்குகிறேன். இந்த இடத்திலே பார்வோன் என்பதை நான் சாத்தானுக்கு நான் குறிப்பிடுகிறேன். கர்த்தர் சொல்லுகிறார், சாத்தானுக்கு நான் உன்னை தேவனாக்குகிறேன். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய போஸ்டிங்கை ஆண்டவர் நம்முடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார் பார்த்தீங்களா? ஒன்றுக்குமே உதவாத நம்மை கொண்டு கர்த்தர் சாத்தானின் ராஜ்யத்தை அழித்து அந்த இடத்திலே தேவ ராஜ்யத்தை கட்டும்படியாக கர்த்தர் இன்றைக்கு கர்த்தர் உங்களை அழைக்கிறார். தேவ பிள்ளைகளே, மனம் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? தளர்ந்து போனீர்களா? எல்லாராலும் கைவிட
கைவிடப்பட்டு மனம் நொந்து போய் அறையிலே மூலையிலே படுத்துக்கொண்டு கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கிறீர்களா? இதுதான் உங்கள் தகுதி, வா என்று கர்த்தர் இன்ற நாளிலும் உங்களை அழைக்கிறார். அதே போலத்தான் நாம் தாவீதை குறித்து பார்க்கிறோம். தாவீதையும் எப்படி கைவிட்டார்கள் தெரியுமா? அவனே சொல்லுகிறான், சங்கீதம் 55:22 சொல்லுகிறான், என் தகப்பனும் என் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். தகப்பனும் தாயினாலும் கைவிடப்பட்டவன். வேதம் அழகாய் சொல்லுகிறது. 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 15வது வசனம் என்று நினைக்கிறேன். அதிலே சாமுவேல் கேட்கிறார், அபிஷேகம் பண்ணும்படியாக ஒரு ராஜாவை அங்கே நியமிக்கும்படியாக சாமுவேல் அங்கே வந்திருக்கிறார். ஈசாயின் குடும்பத்தினரை கர்த்தர் கூப்பிட சொன்னார். கூப்பிட்டு விருந்துக்கு எல்லாம் ஆயத்தமாக இருக்கிறார்கள். அப்பொழுது எலிப்பாஸ் வருகிறான். ஒவ்வொரு சகோதரனாக திடகாத்திரமாக அவர்கள்தான் அந்த இஸ்ரவேல் சேனையிலே யுத்தத்திலே நடத்துகிற தளபதிகளாக இருக்கிறார். அவர்கள் அப்படிப்பட்ட ஒவ்வொருவரும் கடந்து போகும்பொழுது சாமுவேல் கேட்கிறான், இவன் தானாக்கும் என்று ஒவ்வொருத்தரையும் பார்த்து அவர்கள் உடல் பலத்தை பார்த்து அவர்கள் இருக்கிற உயரத்தை பார்த்து அவர்களுடைய யுத்த புருஷர்களாக இருக்கிறதை பார்த்து சாமுவேல் நினைக்கிறான், இவன் தான் இஸ்ரவேலை ஆளக்கூடிய ராஜாவாக இருக்குமோ என்று நினைக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், சாமுவேலே, இல்லை, நீ முகத்தை பார்க்கிற, நானோ இருதயத்தை பார்க்கிறேன். அப்பொழுது தாவீதின் இருதயத்தை தேவன் பார்த்தார். அவன் ஆடுகளை மேய்த்துக்கொண்டு வனாந்தரத்தில் இருந்தாலும் அவனுடைய இருதயம் கர்த்தரை பற்றி கொண்ட ஒரு இருதயமாக இருந்தது. கிண்ணறங்களை எடுத்து தேவனை என்னாலும் துதிக்கக்கூடிய ஒரு இருதயமாக இருந்தது. தேவனை ஆராதிக்கக்கூடிய ஒரு இருதயமாக இருந்தது. இப்பொழுது ஒவ்வொருவராய் கடந்து போகிறார்கள். இவன் இல்லை என்று 7 பேரையும் கர்த்தர் கடந்து போக பண்ணினார். அப்பொழுது வேறு யாரும் இல்லை. அப்பொழுது சாமுவேல் கேட்கிறார், இவ்வளவுதானா உன்னுடைய பிள்ளைகள், இவ்வளவுதானா என்று கேட்கும்போது அங்கு தகப்பன் ஈசாய் சொல்லுகிறான், இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ ஒன்னுத்துக்குமே லாயக்கு இல்லாதவன். நம்ம சொல்லுவோம்ல, நீ மாடு மேய்க்க தாண்டா லாயக்கு, உங்களுடைய தகுதி அவ்வளவுதான். அங்க சொல்லுகிறது ஆடு மேய்த்து கொண்டு இளையவன் ஒருவன் இருக்கிறான். இளையவன் ஒருத்தன் இருக்காங்க, அவன் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான். நம்முடைய சொல் வழக்கிலே சொல்ல போனா ஒருத்தன் இருக்கான் தருதலை, ஒன்றுத்துக்கு உதவாதவன், அவன் மாடு மேய்க்க தான் லாயக்கு. நம்ம சொல்லுவோம்ல, அதே நடைமுறை தான் அங்கு சொல்லப்படுகிறது. அவன் ஆடு மேய்த்து கொண்டு இருக்கிறான். இளையவன் என்றால் எபிரேய வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், இவன் உபயோக அற்றவன், இவன் ஒன்றுக்கும் உதவாதவன், இவன் தள்ளப்பட்டவன், இவன் பலவீனன். இப்படிதான் அதனுடைய வார்த்தையினுடைய எபிரேய மொழியினுடைய அர்த்தம் அதை தான் குறிக்கிறது. இளையவன் ஒருவன் இருக்கிறான் என்றால் அவன் ஒருத்தன் இருக்காங்க, உதவாக்கார ஒருத்தன் இருக்கான், மாடு மேய்ச்சிட்டு இருக்கான், அவன் ஒன்றுத்துக்கும் உபயோகப்பட மாட்டான், எல்லாராலும் தள்ளப்பட்டவன். அதான் தாவீதே சொல்றான், என் தகப்பனும் என் தாய் என்ன செஞ்சுட்டாங்க, என்னை கைவிட்டாங்க, என் சத்துருக்கள் எல்லாரும் என்னை சுற்றி என்ன செஞ்சுட்டாங்க, வளைஞ்சிட்டாங்க, பாசம் எருதுகள் என்னை சுற்றி என்ன செய்தது, வளைந்து கொண்டது. தாவீதுடைய எல்லா பகுதியும் நீங்க எடுத்து பாருங்க, எல்லாராலையும் கைவிடப்பட்டவன், அனாதை போல நின்றவன், 8 பேரோடு பிறந்தவன். ஆனால் இன்றைக்கு அனாதையை போல அவன் நின்று கொண்டு இருக்கிறான், ஒருவரும் இல்லாமல். இளையவன் என்றால் ஒன்றுக்கும் உதவாதவன், அதுதான் அவனுடைய சர்டிபிகேட். தேவன் தெரிந்து கொள்றத பாருங்க. இன்னைக்கு பெரிய பட்டப்படிப்பு படிச்சுட்டு நான் ஊழியத்துக்கு வரணும், நீங்க பெரிய படிச்சு நீங்க ஊழியத்துக்கு வர்றதுக்குள்ள கர்த்தருடைய வருகை வந்துவிடும். ஏனென்றால் நாம் கடைசி நிமிடத்திலே நாம் நின்று கொண்டு இருக்கிறோம். நீங்க பார்க்கிறீங்க, இன்றைக்கு கர்த்தர் சொன்ன எல்லா தீர்க்க தரிசனங்களும் நிறைவேறி கொண்டு இருக்கிறது, நிறைவேறி விட்டது. இனி ஆண்டவருடைய வருகைக்காக மாத்திரம்தான் சபை காத்து கொண்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நான் இன்னும் நிறைய படிச்சுட்டு நிறைய கத்துக்கிட்டு நான் ஊழியம் செய்கிறேன், இல்லை நான் பெரிய படிப்பை படிச்சுட்டு நான் பெரிய வேலைக்கு போயிட்டு என் பணத்தினால நான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிறேன். நோ, உன் பணம் யாருக்கு வேணும்? ஆண்டவர் பூமியும் அதன் நிறைவும் என்னுடையது என்று சொல்லுகிறார், வெள்ளியும் பொன்னும் என்னுடையது என்று சொல்லுகிறார். நீ சம்பாரிச்சு வந்த பணத்தை வச்சுதான் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யணுன்ற தேவை தேவனுக்கு இல்லை. நான் இதை சொல்ல நான் வெட்கப்படவும் இல்லை. நீங்க என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க, எப்படி வேணாலும் திட்டிட்டு போங்க, நான் கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஒருவேளை நீங்கள் அப்படி சொல்லுவீர்கள் என்று சொன்னால் நீங்க தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்கு தகுதியற்றவர்கள். உங்களுடைய தகுதின்றது வேற, தேவனுடைய தகுதின்றது வேற. தேவனுடைய பார்வை வேற, உங்களுடைய பார்வை வேற. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், உன் வழிகள் என் வழிகள் அல்ல, உன் நினைவுகள் என்னுடைய நினைவுகளும் அல்ல.
அவருடைய நினைவு வானத்துக்கு பூமிக்கும் எவ்வளவு உயரமோ அவ்வளவு உயரமா இருக்கிறது. அவருக்கு தேவை ஒரு மனித உடல். அவர் ஆவியா இருக்கிற தேவன். அதனால் அவருக்கு கிரியை செய்வதற்கு ஒரு சரீரம் தேவை. இயேசு சொல்லுகிறார், எனக்கு ஒரு சரீரம் ஆயத்தப்படுத்தப்பட்டு இருக்கிறது, இதோ நான் வருகிறேன் பிதாவே உம்முடைய சித்தத்தை செய்ய. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு என்னுடைய சத்தத்தை கேட்கிற நீங்களும் கூட இப்படி சொல்லுவீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய பார்வையிலே தகுதி உள்ளவர்கள். உங்கள் தகுதி விருதா. உங்கள் தகுதி தேவனுக்கு தேவையில்லை. உங்கள் நீதி அழுக்கும் கந்தையுமா இருக்கிறது, அதை தூக்கி குப்பையில போடுங்க. தேவ நீதி ஒருவன் செய்ய வேண்டும். தேவ நீதி போதும். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு உங்களை தன்னுடைய ராஜ்யத்தின் பணியை செய்யும்படியாய் தேவன் தெரிந்து கொள்ளுகிற பாத்திரமாக கர்த்தருடைய கண்கள் பார்க்கிறது. நீங்க உங்களை பார்க்கலாம், நான் தகுதி இல்லாதவன், நான் ஒன்றுக்கும் உதவாதவன், நான் பலவீனன், என் சொந்த குடும்பத்தாலே நான் கைவிடப்பட்டவன். ஆமாங்க, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனுஷனை சொந்த குடும்பம் கைவிட்டு விடும். கணவன், மனைவி, பிள்ளைகள் எல்லாம் கைவிட்டுருவாங்க. அதுதான் நடக்கும். இயேசு சொன்னார், உன் வீட்டாரே உனக்கு சத்ரு. நடக்கும், இப்படிதான் இருக்கும். ஆனால் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை அழைக்கிறார். அதுதான் தேவனுடைய தகுதியாக இருக்கிறது. யார் என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், யார் உங்களை எப்படி வேண்டுமானாலும் பார்க்கட்டும், யார் என்ன அவமானங்களை நிந்தைகளை தூக்கி போடட்டும். இயேசு என்ன செய்தார்? எதையும் சொல்லவில்லை. அமைதியாய் அந்த பாதையை கடந்து போனார். அமைதியாக அந்த பாதையை கடந்து போனார். அவர் தாடி மயிரை பிடித்து இழுத்த பொழுது ஒன்றும் சொல்லவில்லை. முள்ளினால் செய்யப்பட்ட முடியை எடுத்து அவர்கள் தலையிலே ரோம பேர்ச்சவர்கள் அடித்து யார் அடித்தார் என்று சொல்லும் பொழுது அவர் ஒன்றும் சொல்லவில்லை. சிலுவையிலே அறைந்த பொழுது ஒன்றும் சொல்லவில்லை. வாரினால் அடித்த பொழுது ஒன்றும் சொல்லவில்லை. அவரை பார்த்து சொன்னார்கள், நீதான் இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்கிறவனாக்கும், உன்னை நீயே ரட்சித்துக் கொள்ள முடியவில்லை, எங்களை நீ எப்படி ரட்சிக்க போற? நீதான் தேவனுடைய குமாரனே, ஆனால் சிலுவை விட்டு கீழே இறங்கு. தூஷித்தார்கள், அவமானமாய் பேசினார்கள், நிந்தித்தார்கள். தேவன் அமைதியாக இருந்தார். அவரைத்தான் பிதா தெரிந்து கொண்டார். அவரைதான் தேவன் எல்லா நாமங்களுக்கு மேலாக ஒரு உன்னதமான நாமத்தை கொடுத்து உயர்த்தினார். ரட்சிப்படைவதற்கு வானத்தின் மேலும் பூமியின் மேலும் இயேசுவின் நாமமே அல்லாமல் வேறு ஒரு நாமம் கொடுக்கப்படவில்லை. பார்த்தீங்களா எந்த அளவு ஒரு உயர்வு! உங்களையும் அப்படியே அவமானப்படுத்துவார்கள், அப்படியே நிந்திப்பார்கள். ஒன்று தெரியுமா? தாவீதோடு கூட யாரும் இருக்கவில்லை. தேவ சித்தம் செய்ய அழைக்கப்பட்டவர்களோடு கூட யாரும் இருக்க முடியாது. யாரையும் நாம் சார்ந்து கொள்ள முடியாது. யாரையாவது நாம் சார்ந்து கொள்வோம் என்று சொன்னால் கர்த்தர் வேறு பிரித்து போடுவார். அவரை மாத்திரம்தான் நம்முடைய சொந்தமாக நாம் வைத்திருக்க வேண்டும். தேவ சித்தம் செய்வது மாத்திரம்தான் நம்முடைய நோக்கமாய் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது கர்த்தரே ஒரு கூட்டத்தை நம்மோடு இணைத்து கொடுப்பார். கர்த்தர் உங்களோடு கூட சேர்ப்பாரே என்றால் அதை ஒருவராலும் பிரிக்க முடியாது. இல்லை என்று சொன்னால் தேவனுக்கு விருப்பம் இல்லாதவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போவார்கள். ஆபிரகாமை விட்டு லோத்து பிரிந்த பொழுதுதான் ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார். லோத்து கூட இருக்கிற வரைக்கும் தேவன் அங்கு பேசவில்லை. லோத்து எப்பொழுது ஆபிரகாமை விட்டு பிரிந்து போனானோ இப்பொழுது ஆபிரகாமை கர்த்தர் அழைக்கிறார். வா, நீ வெளியே வா, வந்து வானத்து நட்சத்திரங்களை பார், உன் சந்ததி அப்படி இருக்கும். பூமியின் மணலை பார், உன் சந்ததி அப்படி இருக்கும். தேசம் எங்கும் நீ நடந்து திரி, இந்த தேசத்தை நான் உனக்கு சொந்தமாய் தருவேன். எப்பொழுது ஆபிரகாமுக்கு தேவன் பேசினார்? லோத்தை விட்டு பிரிந்த பொழுது. ஒருவேளை தேவனால் அழைக்கப்பட்ட நீங்கள், இவர்கள் எனக்கு உதவி செய்வார்கள், அவர்கள் எனக்கு உதவி செய்வார்கள், இவர்கள் எனக்கு இந்த காரியத்தை செய்து கொடுப்பார்கள், இவர்கள் இந்த காரியத்தை செய்து கொடுப்பார்கள் என்று யாரையாவது நீங்கள் நம்பி இருந்தால் கர்த்தர் பிரித்து போடுவார். லோத்து பிரிந்து போனான். தேவ பிள்ளைகளே, பிரித்து போடுவார் கர்த்தர். தேவன் பிரித்து போட்ட பின்பு என்ன நடக்கும்? அப்பொழுதுதான் கர்த்தர் நம்மை நடத்த ஆரம்பிப்பார். நாம் ஒன்றை பிடித்து கொண்டு இருக்கும் வரைக்கும் கர்த்தரால் நடத்த முடியாது. தேவனை மாத்திரம் பிடித்துக் கொண்டு, ஆண்டவரே நான் உமக்கு அடிமை, நான் என்ன செய்ய வேண்டும்? பவுல் கேட்கிறான். ஆண்டவருடைய தரிசனத்தை பார்த்த மாத்திரத்திலே பவுல் கேட்கிறான், ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன். அதுதாங்க நம்ம தகுதி. நம்முடைய தகுதி வேறு எதுவுமே இல்லை.
ஒரு தகுதியும் தேவன் பார்க்கவில்லை. தேவனுக்கு அர்ப்பணித்து, தேவனே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று யார் ஒருவர் தேவனை பார்த்து கேட்பீர்களோ அவர்களை கர்த்தர் கரத்திலே எடுக்க வாஞ்சியுள்ளவராயிருக்கிறார், பிரியமுள்ளவராயிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, தாவீதை கூட கர்த்தர் அப்படித்தான் தெரிந்து கொண்டார். அவன் தேவனுக்கு மாத்திரம் தன்னை அர்ப்பணித்தவனாயிருந்தான். தேவனை மாத்திரம் ஆராதிக்கிறவனாயிருந்தான். தேவனே வனாந்திரத்திலே அவனோடு கூட இருந்தார். சமஸ்த இஸ்ரவேலும் அங்கு கூடியிருக்கிறது. ஆனால் அவர்களோடு தேவன் இல்லை. பலி செலுத்தும்படியாக சாமுவேல் அங்கு வந்திருக்கிறார். சமஸ்த இஸ்ரவேல் ஜனங்களும் மூப்பர்களும் பிரபுக்களும் எல்லாரும் அந்த இடத்துல இருக்கிறார்கள். ஆனால் அவர்களோடு கூட தேவன் இல்லை. வனாந்திரத்திலே யாரும் இல்லாமல் ஒரு அனாதையை போல எல்லாராலும் கைவிடப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு, இனிமேல் நீ எனக்கு வேண்டாம் என்று தள்ளிவிட்டு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்த தாவீதை கர்த்தர் எடுத்து உயர்த்தினார். பாருங்க, எந்த அளவு உயரம் யாராலும் கற்பனை செய்ய முடியாது. தாவீதே நினைத்திருக்க முடியாது நான் இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் இருப்பேன் என்று. கர்த்தர் அப்படிப்பட்ட எதிர்பார்க்க முடியாத ஒரு உன்னதமான உயரத்திலே கர்த்தர் தாவீதை கொண்டு வந்து நிறுத்தினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படிப்பட்ட சூழலை, வனாந்திரமான ஒரு சூழலிலே நீங்கள் இருந்தாலும் தேவனை மாத்திரம் பற்றி பிடித்து கொண்டு, கடந்த நாட்களிலே பல மாதங்களாக அவமானத்திலும் நிந்தையிலும் பாடுகளிலும் பலவீனங்களிலும் உபத்திரவங்களிலும் உதற தள்ளப்பட்ட தள்ளிவிடப்பட்ட சூழலிலும் நான் செய்தது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான், என் தேவனை மாத்திரம் சார்ந்து கொண்டேன். தேவனுடைய பாதத்திலே இரவும் பகலும் விழுந்து கர்த்தருடைய முகத்தை தேடி தேவனுடைய பாதங்களிலே கண்ணீரை விட்டு சாஷ்டாங்கமாய் கர்த்தருடைய பாதத்திலே விழுந்து தேவனோடு கூட இருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அதனுடைய உயர்வை உங்களால் நினைச்சு கூட பார்க்க முடியாதுங்க. அதனால்தான் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அவர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை உங்கள் கண்கள் காணவும் இல்லை, உங்கள் செவிகள் கேட்கவும் இல்லை, உங்கள் இருதயத்தில் தோன்றவும் இல்லை. அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் நமக்கு பின்னாடி இருக்கு. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? ஒன்றுமில்லாத ஏசா ஒரு கூலுக்காக, சிவப்பான கூலுக்காக சேஷபுத்திர பாகத்தையே விட்டுட்டான். அந்த நாட்கள்ல எப்படின்னா எல்லா சொத்தும் மூத்த பிள்ளைக்கு தான் சேரும். அப்படி பார்த்தா இஸ்ரவேலுக்கு மூத்தவனா ஏசா தான் இன்றைக்கு இஸ்ரவேலா இருக்க வேண்டியவன். ஏசாவின் பேர் தான் இந்த தேசம் இருக்க வேண்டியது. ஆனால் அவன் அற்பமாய் நினைத்து அதை விட்டு போட்டான், சகோதரனுக்கு விற்று போட்டான். அதனால் யாக்கோபு ஆசீர்வதிக்கப்பட்டான். தேவ பிள்ளைகளே, அப்படி ஒன்றுமில்லாத சின்ன காரியங்களுக்காக ஒரு பரம அழைப்பை உதறி தள்ளிவிடாதீங்க. இந்த அற்பமான உலக காரியங்களுக்காக தேவனுடைய அழைப்பை தள்ளிவிடாதீங்க. இந்த உலகத்தின் ஆசை இச்சைகளுக்காக தேவனுடைய அழைப்பை உதறி தள்ளிவிடாதீங்க. ஒரு பரம அழைப்பை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். ஒரு உன்னதமான ஸ்தானத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார். ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு கர்த்தர் எவ்வளவு ஒரு உயர்வை வைத்திருக்கிறார் தெரியுமா? எபேசியர் 2:7 நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, அவர் உங்களை ரட்சித்து பிதாவின் வலது பாரிசத்திலே, உன்னதமானவருடைய வலது பாரிசத்திலே நம்மை உட்கார வைத்து விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு உயர்வை தேவன் நமக்கு கொடுக்கிறார். வானத்தின் மேலும் பூமியின் மேலும் சகல அதிகாரங்களையும் கர்த்தர் கொடுக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த கடைசி காலத்திலே நாம் வந்து நின்று கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய அழைப்பு உங்களை தேடிக் கொண்டிருக்கிறது. தேவன் உங்கள் தகுதியை பார்த்து தேவன் உங்களை அழைக்கவில்லை. நீ பணக்காரனா, நீ ஏழையா என்ற தகுதி அவர் பார்க்கவில்லை. நீ அழகா இருக்கிறாயா, அழகில்லாமல் இருக்கிறாயா பார்க்கவில்லை. உனக்கு திறமை இருக்கிறதா, திறமை இல்லையா பார்க்கவில்லை. நீ பேதையா, ஞானியா பார்க்கவில்லை. நீ ஐஸ்வர்யவானா, ஏழையா கர்த்தர் பார்க்கவில்லை. தேவன் பார்க்கிற பார்வை வேறு. கர்த்தர் உங்களை அழைக்கிற அழைப்பு வேறு. அது உன்னதமான ஒரு அழைப்பை கர்த்தர் அழைக்கிறார். தாவீதை கர்த்தர் அப்படித்தான் தெரிந்து கொண்டார். அவன் நினைத்து பார்த்திருப்பானா, நான் ராஜாவாக மாறுவேன் என்று. அவனுடைய உள்ளம் எப்படி உருகி கொண்டிருந்தது. எல்லாரும் இங்க பலியிட நிற்கிறாங்க. ஆனால் தாவீது ஆலயத்திலே பலி செலுத்துவதை பார்க்க முடியாது. ஏனென்றால் மேய்ப்பனாய் இருக்கிறான்.
பலி செலுத்தத்தை பார்க்க முடியாது. அவன் வனாந்திரத்தில் இருக்கிறான். ஆனால் சமஸ்த இஸ்ரவேலும் சாமுவேல் தீர்க்கதரிசியும் இருந்த பொழுது தேவன் அங்கு இல்லை. வனாந்திரத்திலே ஆடு மேய்க்கிறவனோடு கூட தேவன் இருந்தார். தேவன் அவனோடு கூட இருந்தபடினாலே எல்லார் மத்தியிலும் கர்த்தர் அவனை கொண்டு வந்து அவனை கொம்பு தைலத்தினாலே அபிஷேகம் பண்ணி பரிசுத்த ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார். ராஜாவாக உயர்த்தப்பட்டான். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். கர்த்தர் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார், ஒன்றுக்கும் உதவாதவனை போல இருக்கிறீர்களா? கைவிடப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீர்களா? தள்ளப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீர்களா? வெறுக்கப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீர்களா? தாவீதை போலவே கர்த்தர் ஒரு உன்னதமான அழைப்புக்கு நேராக கர்த்தர் உங்களை அழைக்கிறார். யாரை நான் அனுப்புவேன் என்று கேட்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னை நான் அனுப்புகிறேன், வா என்று சொல்லுகிறார். பார்வோனுக்கு ராஜாவாக உன்னை மாற்றுகிறேன், வா என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே தேவனுடைய அழைப்பிற்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் உங்களை உயர்த்த தேவன் போதுமானவராய் இருக்கிறார். பாருங்க, இப்படிப்பட்ட ஒன்றுக்கும் உதவாத பாத்திரங்களை தான் வேதத்தில் நீங்க நிறைய எடுத்து வாசிச்சு பாருங்க. எத்தனை பேரை வாசித்து பாருங்க. இன்னும் சொல்லுகிறேன், ரூத்தை பாருங்கள். ரூத் 1வது அதிகாரத்தை நீங்க எடுத்து வாசித்து பாருங்கள். இந்த ரூத் யார்? ஒரு மோவாபிய ஸ்திரீ. ரூத் என்றால் என்ன அர்த்தம்? ரூத் என்றால் விடாமுயற்சி உடையவள் என்ற அர்த்தம். அவ பாருங்க, மோவாபிய ஸ்திரீ. இந்த மோவாபியரை கர்த்தர் அருவருத்தார். ஏனென்றால் அவருடைய பிறப்பு தேவனுக்கு பிரியமில்லாதது. அவர்களை கர்த்தர் அருவருத்தார். அவர் சொல்லுகிறார், இன்றைக்கும் 10 தலைமுறை மட்டும் என்றென்றைக்கும் இவர்களின் ஆலயத்திற்குள் வரக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் கடுமையான சாபத்தை அவர்கள் மேல் வைத்தார். தேவனுடைய ஆலயத்திற்குள் அவர்கள் போகவே முடியாது. என்றென்றைக்கும் தலைமுறைக்கும் ரூத்தினுடைய சந்ததி, மோவாபிய சந்ததி தேவனுடைய ஆலயத்திற்குள் போகவே முடியாது. அப்படிப்பட்டதான ஒரு சாபம் நிறைந்த, சபிக்கப்பட்ட அந்த சாபம் நிறைந்த அந்த மோவாபியரிலே ரூத்தை கர்த்தர் தெரிந்து கொண்டார். ரூத் பாருங்க, விடாமுயற்சியோடு கூட இருந்தபடினாலே உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். இவ்வளவுதாங்க குவாலிட்டி. கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறதுக்கு ஒரே குவாலிட்டி, இவர் என்னுடைய தேவன், நான் ஆராதிக்கிற தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர், எனக்காக சிலுவையிலே ஜீவனை கொடுத்தவர். இவ்வளவு தகுதி போதுங்க நமக்கு. கர்த்தர் உங்களை ஊழியத்திற்கு அழைக்கிறார். அறுவடை மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். தேவனுடைய சுவிசேஷ ஊழியத்தை செய்ய உங்களுக்கு பெரிய வேத ஞானம் வேணுங்கிற அவசியம் இல்லைங்க. எனக்கு படிக்க தெரியாது. ஒரு சகோதரி எனக்கு தெரியும். அவர்களை இந்த நாட்களில் நாங்கள் சேர்ந்து ஊழியம் செய்கிறோம். அவள் வாலிப பெண்ணா இருந்தபொழுது எங்கள் வீட்டிலே நாங்கள் எப்பொழுதும் கூடி அவர்கள் சிலோனில் இருந்து வந்த அகதிகள். அவர்களுக்கு படிப்பறிவு கிடையாது, ஏன்னா படிக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கடந்து வந்தவர்கள். நாங்கள் எல்லாரும் கூட ஒரே வீட்டுக்குள்ள இருந்து ஆராதிப்போம். எப்பொழுது பார்த்தாலும் கூடி ஆராதிப்போம். நினைச்சிட்டா போதும், எங்களுக்கு சக்கரை பொங்கல் சாப்பிட்டது போல உபவாசம் என்பது. 3 நாட்கள் உபவாசம் போடுவோம். எங்கள் வீட்டு அறைக்குள்ளேயே நாங்கள் அப்படியே ரவுண்டாக இருந்து உபவாசம் எடுப்போம், ஜெபிப்போம், ஆராதிப்போம். கர்த்தர் தற்சுரூபமா எங்களோடு கூட பேசுவார். தேவ தரிசனங்கள் வரும், ஆவியானவர் இறங்குவார், அபிஷேகம் கொடுப்பார். அந்த நாட்களில் அப்படி ஜெபித்த பொழுது அவள் ஒரு வாலிப பெண். அந்த பெண்ணின் மேலே கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார், அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டாள். அவளுக்கு கர்த்தர் ஒரு தரிசனத்தை காட்டினார். ஒரு மேய்ப்பனுடைய கோல் அவளுக்கு கொடுக்கப்பட்டது. ஒரு மேய்ப்பனாக கர்த்தர் அந்த மகளை கர்த்தர் அழைத்தார். அவள் சொல்லுவா, எனக்கு படிப்பறிவே கிடையாது, எனக்கு எழுத படிக்கவே தெரியாது. கர்த்தர் பார்த்தீங்களா எப்படிப்பட்டவர்களை தெரிந்து கொள்ளுகிறார் என்று? எனக்கு எழுத படிக்கவே தெரியாது. மலைக்கு கூட என்ன செய்யல, பள்ளிக்கூடம் ஒதுங்கினதில்லை சொல்லுவோம் இல்லையா? அப்படிதான் சொல்லுவா, மலைக்கு கூட பள்ளிக்கூடம் ஒதுங்கினதில்லை. அப்போ நாங்கள்லாம் சொல்லுவோம், நீ அபிஷேகம் பெற்றிருக்கிற, அனத்த ஞானத்தை உடையவர் உனக்குள்ளே இப்பொழுது இருக்கிறார். அவர் பரிபூர்ணமான ஞானம் உடையவர். நீ வேதத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பி, கர்த்தரிடத்திலே கேள், அவரே உனக்கு பக்கத்திலே அமர்ந்து கற்றுக் கொடுப்பார். ஏனென்றால் அவர் பிரயோஜனமானவைகளை போதித்து நடத்துகிற தேவன். சங்கீதம் 32:8, அவர் உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லி நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுகிற தேவன் என்றெல்லாம் அவளுக்கு சொல்லி கொடுப்போம். அப்பொழுது அவள் வேதத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தாள். எழுத்து கூட்டி வாசிக்க ஆரம்பித்தாள். கொஞ்ச நாட்கள் பின்பாக அவர்களை வேறு இடங்களுக்கு மாற்றிவிட்டார்கள். சில வருடங்கள் நாங்கள் பார்க்கவில்லை.
அவளை குறித்து நான் கேள்விப்பட்டது என்ன தெரியுமா? அதன் பின்பு இப்பொழுது நாங்கள் ஒன்றாக ஊழியம் செய்கிறோம். நான் கேள்விப்பட்டது, அவள் பைபிள் காலேஜ் படித்து PhD முடித்து டாக்டர் பட்டம் வாங்கி திருமணம் செய்து கொள்ளாமல் பல சபைகளை நடத்துகிற ஒரு மேய்ப்பனாக கர்த்தர் அந்த மகளை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதுதான் தேவனுடைய அழைப்பு. அவருக்கு படிப்பு தேவையில்லை, பட்டம் தேவையில்லை, அழகு தேவையில்லை, சௌந்தரியம் தேவையில்லை. சவுல் சொல்லுகிறான், தாவீதிடத்திலே சொல்லுகிறான், அவன் சிறு வயதிற் கொண்டு, கோலியாத்தை குறித்து சொல்லுகிறான், அவன் சிறு வயது கொண்டு யுத்த புருஷன். சவுல் யார்? சமஸ்த இஸ்ரவேல் நின்னா இவன் தலை உயரமா தெரியும். அப்படிப்பட்ட யுத்த வீரன், பெலிஸ்தர்களை மேற்கொண்டவன், தேவன் சொன்னபடி யுத்தம் செய்தவன். பாருங்க, அப்படிப்பட்டவன் இங்கே இதை தாவீதை பார்த்து சொல்லுகிறான், நீ சின்ன பையன்பா, அவன் சிறு வயது தொடங்கி யுத்த வீரன்பா, அவனோட கூட போய் நீ யுத்தம் பண்ண முடியாது. சொல்றான், நீ இந்த யுத்த ஆடைகளை அணிந்து கொள். அவன் அணிஞ்சிட்டு நடந்து பார்க்கறான், அவனுக்கு முடியல. அப்ப தாவீது சொல்றான், இவைகள் எனக்கு பழக்கம் இல்லை, இதெல்லாம் எனக்கு வேண்டாம். எனக்கு வேண்டியதெல்லாம் என் தேவன் என்னோடு கூட இருக்க வேண்டும், இதுதான் என் தகுதி. தேவன் உங்களோடு கூட இருப்பதுதான் ஒரே தகுதி. சொல்றான், இஸ்ரவேலின் தேவன் என் கூட இருக்கிறாரு, இதை விட எனக்கு வேற வேண்டாம். எல்லாத்தையும் கழட்டி தூக்கி போட்டுட்டான். இது எனக்கு வேண்டாம், பட்டம் வேணாம், படிப்பு வேணாம், நான் கற்றுக்கொண்ட கலைகள் எனக்கு வேண்டாம், எதுவும் வேண்டாம். யூதா கோத்திர சிங்கம் என்னோடு கூட இருந்தால் போதும். தேவ சமூகத்திலே ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இதோ அடிமை என்று நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. வேறு ஒன்றும் எங்களுக்கு தெரியாது ராஜா, உம்முடைய அடிமை என்று நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை வருங்காலத்திலே கர்த்தர் கரத்திலே எடுப்பீராக. தள்ளப்பட்ட, ஆண்டவரே, நொறுக்கப்பட்ட, உடைக்கப்பட்ட பாத்திரமாய், நொந்து போன பாத்திரமாய், அவமானமும் நிந்தையும் அடைந்தவர்களை கர்த்தாவே இந்த நாளிலே உம்முடைய கரத்திலே நீர் தூக்கி எடுப்பதற்காய் ஸ்தோத்திரம். வா, உன்னை பார்வோனுக்கு தேவனாக்குவேன் என்று சொன்னவர், சாத்தானின் ராஜ்யங்கள் இடித்து தள்ளி தேவ ராஜ்யங்களை கட்டுகிற, தேவ விரலினாலே பிசாசை துரத்தின இயேசுவை போல அப்போஸ்தலர் 10:38 வார்த்தையின்படியே இவர்களை கர்த்தர் அபிஷேகம் செய்வீராக. நன்மை செய்கிறவர்களாய் பிசாசு பிடியில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிற ஆண்டவரை அலைந்து திறந்த இயேசுவை போல எங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தர் மாற்றும்படியாக நம்முடைய கரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எங்கள் வீட்டிலே நடக்கிற அந்த ஜப கூட்டங்களுக்கு உங்களுக்கு விளம்பரம் செய்வாங்க, கண்டிப்பாக வந்து கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் மகிமையான காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வாராக. ஆமென். ஒவ்வொரு புதன்கிழமையிலும் நம்முடைய இல்லத்தில் வைத்து ஜபங்கள் நடைபெறுகிறது. கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல ஒவ்வொரு மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையிலையும் விடுதலையின் கூட்டம், பிரச்சனையிலே, போராட்டங்களிலே, கண்ணீரிலே, பிசாசின் பிடியிலே, உபத்திரவத்திலே இருக்கிறவர்கள், மந்திரவாத கட்டு, பீலிசுனை கட்டு என்று சொல்லுவீர்கள் என்று சொன்னால் அந்த நாட்களிலே நீங்கள் கடந்து வரலாம். எங்களோடு கூட தொடர்பு கொண்டால் நீங்கள் எப்படி வர வேண்டும் என்று நாங்கள் தெரியப்படுத்துவோம். எங்களோடு கூட கடந்து கொள்ளுங்கள். தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் தனித்தனியாக தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.